Hey friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படிን பாத்தீங்கன்னா நம்ம ஹேர் ஸ்மூத்தனிங் பண்ணலாமா இல்ல பண்ணதுக்கு அப்புறம் நாம அத எப்படி எல்லாம் பார்த்துக்கணும் எப்படி கேர் கொடுக்கணும் அது ஹேர் ஸ்மூத்தனிங் பண்ணலாமா இல்ல ஸ்ட்ரைட்னிங் பண்ணலாமா அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது Subscribe the channel and press the bell icon so you will get the notifications. நாம இப்ப வீடியோக்குள்ள போலாம். स्मूतनिंग अब नम पातर स्मूतनिंग अब इंपे हेर टाइप्स वे वे रोम कर्ला सबवटा और वेव मारे सबव नार्मल रोम स्ट्रेटन पड़ मारिये अब हेर सो स्ट्रेटन हेर को वह कटाय नम्बर वो स्मूतनिंग पड़वें ईसिया समटम्स वो ना कर्ल हेर वो स्ट्रेटनिंग पड़नों आसा रोम स्ट्रेटा अयो नमुक कर्ल हेर इले बट நமக்கு வந்து இப்ப நமக்கு வந்து ரொம்ப கர்ல் ஹேரா இருக்குன்னு வெச்சுக்கோங்க. நம்ம வந்து எப்பவுமே ஒரு இடத்துக்கு போறோம் எமர்ஜென்சியா போறோம் இல்ல ஜஸ்ட் நம்ம ஒரு ஃப்ரீ ஹேர் போடணும் ஒரு ஃப்ரீ ஹேர் ஸ்டைல் பண்ணனும் அப்படி நினைச்சா கூட பண்ண முடியாது. ஏனா நம்ம வந்து ஃப்ரீயா போட்டு இப்ப சப்போஸ் குளிச்சிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு ரொம்ப கர்லா இருக்குன்னு போட்டா நம்ம தலமுடியில இந்த மாதிரி நிக்கும். சோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஃப்ரீயா ஹேர் போட்டு போக முடியாது. சோ ஸ்ட்ரைட்னிங் இல்ல ஸ்மூத்னிங்கா இருந்துச்சுனா நமக்கு வந்து ஃப்ரீயா போட்டு போலாம். सो रोम वो हरीपरिया अबा और जस्ट और हेर बैंड और कैर क्लिप जस्ट इतमी वे नम्बर सो अद नया स्मूतनिंग पड़वा स्मूतनिंग पड़े नम्लोड फेसल वो ना फिनीिंग को अदक सो हेर पर ना वो स्मूतनिंग रेफर पड़े स्ट्रेटनिंग पड़े रोम आर्टिफिशियल लास्ट एंडिंग वो मारे कमी मारे लाइक ब्रश् मारे अंतमारी बट स्मूतनिंग नम्बर हेर को स्मूतनिंग को नम्बर हेर वो नैचुरल हेर मारे तवर रोम आर्टिफिशियल हेरा सो पर ना वो स्मूतनिंग रेफर पड़े ना स्मूतनिंग पड़ी आलमोस्ट ना 2020 जनवरी ना वो स्मूतनिंग पड़े बट अदक अब नम्बर हेर ग्रोथ आग आग नमक वो इंला वो नम्बर नार्मल मुना हेर एंतमारीो अंदमि आग आरम बट इत की वो अंद नम स्मूतनिंग पड़ोमो स्मूतनिंग पड़े नम्बर हेर वो ऑटोमेटिका स्ट्रेट आगे बट रोम हेवी स्ट्रेट आगे और नैचुरल और ना स्ट्रेटनिंग लुक को स्मूतनिंग पड़े एंगिट नरे इंस्टाग्राम केटा अका नहीं स्मूतनिंग पड़ी हेर स्मूतनिंग पड़ा कास्ट आगे इंडिया अब नया केटें ना वो स्मूतनिंग इंडिया पड़े ना पड़प वो नम्लो इन वो डिपेंड्स उमोड हेर वॉल्यूम वा वो अमौंटा बट ना पड़प हेर वो लेंत सो अंदम अगे नफर पेट ना वो जनवरी वह टाइम अू इयर अंदमि आफर्स वो ना वो 6000 रुपी ना पड़े 6000 रुपीसुद्ध वो अद्क शू कंडीशनर एलेंगे अदर पैकेजा 6000 रुपी वो फर्स्ट नम्बर वो इत आलमोस्ट 6000 अंद अब रोम हेर कमिया 3000 स्टार्ट आगे 3000 4000 बट पड़े वो कटाय सलून पड़नों सूमा एदे वो नम्बर वो पड़े स्मूतनिंग अब सर स्ट्रेटनिंग कटाय केमिकल प्रोसेस नम्म तलैल नम्म वंदु स्काल्पल वंदु नम्म ओरु केमिकल पोट्टु नम्म इव्लो दूरम पण्णुम्बोदु कट्टायम वंदु हेर फॉल आग चांसस उंडु सो अदनाल नींग पण्रदु प्रॉपरा ओरु नल्ल सलून्ल पोय ओरु वाट्टि नींग इन्वेस्ट पण्रींग अप्पडिना अदु प्रॉपरा पण्णनुम एना दानोन्नु सोल्लिट्टु पोय पण्णिट्टु अदुक्कप्पुरम नरैय हेर फॉल्ना अवंग एंद गारंटी सोल्ल माट्टांग सो अदनाल नम्म अदु नम्म दान पार्त्तु पण्णिक्कणुम बट ना वंदु पण्णदु वंदु लोरियल ओडदु पण्णेन बट ना अदक हेर फॉल्स मीन नार्मला एंतमारी अदार स्मूतनिंग पड़दा वो नया हेर फॉल्स अंतमारे कलमोस्ट इत का आगे इंडिया बट अब 2020 सो इत बट पड़े प्रापरा ब्रांड यूस पड़वा क्रीम्स यूस पड़वा कहीं स्मूतनिंग नेक्स्ट नम्म वंदु स्मूतनिंग पन्ना नम्म वंदु अदु एप्पडि मेंटेन पन्नणुम अप्पडिनु वंदु केट्टिरुंदांग फर्स्ट वंदु नम्म वंदु इन्नैक्कु पोय सलून्ल वंदु नम्म स्मूतनिंग पन्रोम्नु वेच्चुकोंगल मैक्सिमम अदोड प्रोसेस टाइम वंदु 3-4 hours अदेडुत्तुपांग वंदु रोम्ब स्लोवा इप्पो सोल्रवंगलोड हेर वॉल्यूम वेच्चु नमक्कु टाइम एडुत्तुपांग अवंग मैक्सिमम 4 hours 5 hours आगुम नान पोनप्प एनक्कु 5 hours आच्चुदु
ஸோ நீங்கள் வந்து அந்த ப்ராசஸிங் டைமில் வந்து நீங்கள் அவங்க பொறுமையாக தான் எல்லாமே பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ண வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் சலூன்லேயே தான் போய் பண்ணணும். அவங்க சலூன்லேயே வாஷ் பண்ணி திரும்பவும் வந்து நம்மளோட ஹேரை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டன் பண்ணி விடுவாங்க. வந்து ஹேர் வாஷ் பண்ண போகிறதுக்கு அந்த 2 டேஸ் வந்து நம்ம ஹேரில் வந்து கட்டாயம் க்ரீம்ஸ் இருக்கும். ஸோ என்னன்னா அவங்க ஸ்பெசிஃபிக்காக நம்மக்கிட்ட சொல்லி அனுப்புவாங்க, ஹேரை வந்து இந்த மாதிரி அடிக்கடி நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து கிளிப் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அந்த 2 டேஸ்க்கு வந்து. நம்ம சம்டைம்ஸ் வந்து எப்போவுமே ஹேர் கிளிப் யூஸ் பண்ணியிருந்திருப்போம், ஹேர் போனிடைல் போட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ கட்டாயம் அவங்க வந்து சொல்லி அனுப்புவாங்க நீங்கள் வந்து ஹேர் கிளிப்பு 2 டேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து அந்த ஹேர் கிளிப் யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே அந்த ஹேர் கிளிப்போட ஷேப் வந்து உங்கள் ஹேரில் அப்படியே பெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அது அப்படியே தான் இருக்கும். இப்போ அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல அந்த ஹேர் வந்து அப்படியே பெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்க ஃபுல்லாகவே ஸ்ட்ரைட்னிங் பண்ணி ஸ்மூத்தனிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஹேர் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ண பண்ண என்ன ஆகும், இந்த இடத்துல ஒரு கர்வ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹேர் கிளிப் வச்சிங்க இல்லை நீங்கள் வந்து போ போட்டிங்கன்னா அப்படியே உங்களோட ஹேர் வந்து என்ன ஆகிடும், அந்த எந்த நீங்கள் ஷேப்பில் ஹேர் கிளி இது பண்ணி வைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த 2 டேஸ் வந்து அவங்க கட்டாயம் கிளிப் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லுவாங்க. நமக்கு வந்து அவங்க நம்ம வந்து ஸ்மூத்தனிங் பண்ணி அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கட்டாயம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த 2 டேஸ்க்கு அப்புறம் நம்ம ஜஸ்ட் சலூனில் போய் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து கிளிப் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து போனிடெயில் போட்டுக்கலாம் இல்லை ஹேர் கிளிப்ஸ் வச்சுக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம்ஸ் இருக்காது. பட் அந்த 2 டேஸ் மட்டும் நம்ம அதை ப்ராப்பராக பார்த்துக்கணும். அப்புறம் அவங்க வந்து சொல்லுவாங்க நீங்கள் வந்து மேக்ஸிமம் வீக்லி 2 டைம்ஸ் வந்து உங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். பட் நிறைய ஆயில் அப்ளை பண்ணக்கூடாது ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில். எப்போவுமே ஆயில் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணக்கூடாது. பண்ணிச்சுன்னா சீக்கிரமாக வந்து அதோட எஃபெக்டும் போயிடும். உங்களுக்கு வந்து இன்னொன்று, ஹேர் க்ரோத் நார்மலாக நம்மளோட ஹேர் சிலவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹேர் க்ரோத் ஆகும். ஹேர் க்ரோத் ஆச்சுன்னா உங்களோட புதுசாக வர்ற ஹேர் வந்து உங்களோட ரூட்லேருந்து வர்ற ஹேர் வந்து நார்மலாக உங்களுக்கு முன்னாடி எந்த மாதிரி கேர்லாக இருந்துச்சோ அல்ல எந்த மாதிரி கேர்டு ரொம்ப கேர்டோ இல்லாமல் லைட்டாக கேர்லாக இருக்கிற ஹேர்னாலும் அந்த மாதிரி தான் வர ஆரம்பிக்கும். ஸோ அது கீழே தான் வந்து அந்த ஸ்ட்ரைட்னிங் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மந்த்லி வந்து ஒன்ஸ் வந்து ஹேர் ஸ்பாக்கு வர சொல்லுவாங்க. பட் எனக்கு தோணுது ஒரு ஹேர் ஸ்பா அவங்க ஃப்ரீயாக பண்ணி தருவாங்க. நான் போன சலூனில் சொன்னாங்க, பட் எனக்கு போக முடியல, நான் திரும்ப இங்கே வந்துட்டேன். பட் நீங்கள் வந்து அது பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எவ்ரி மந்த் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து ஒரு ஆசையில் போய் இவ்வளோ அமௌண்ட் வந்து செலவு பண்ணி நம்ம வந்து பண்ணுவோம். பட் எல்லாருக்கும் வந்து எவ்ரி மந்த் போய் ஹேர் ஸ்பா வந்து பண்ணுறதுக்கு முடியாது. பட் நமக்கு வீட்டிலேயே வந்து நம்ம வந்து கட்டாயம் வந்து நல்ல ஹேர் ஸ்பா ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டு நம்ம ஒரு ஸ்பா எடுத்துக்கலாம். அதில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பட் சும்மா வந்து அந்த மாஸ்க் இந்த மாஸ்க் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்மூத்தனிங் பண்ணதுக்கப்புறம் அவங்க அது சொல்கிறாங்க இவங்க இது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய மாஸ்க் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கட்டாயம் ஹேர் ஃபால்ஸ் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் அவங்க சொல்கிறதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கட்டாயம் வந்து நமக்கு வந்து ஹேர் ஃபால்ஸ் இருக்காது, நம்ம கிளியராக மெயின்டைன் பண்ண முடியும். இன்னொன்று, நம்மளோட ப்ராசஸிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க நமக்கு வந்து ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் வந்து சொல்லுவாங்க நீங்கள் இதுதான் கொஞ்சம் நாளைக்கு யூஸ் பண்ணணும். ஆல்மோஸ்ட் அவங்க தர்றது வந்து நமக்கு ஒரு 3 to 4 மந்த்ஸ்க்கு வந்து அந்த ஷாம்பும் கண்டிஷனரும் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மல் ஏதாவது வந்து ரொம்ப கெமிக்கல் இல்லாத வந்து நார்மலாக உள்ள வந்து ரொம்ப ஹையாக இருக்கிற ரொம்ப கெமிக்கல் இருக்கிற மாதிரி உள்ள ஷாம்பு இல்லாமல் அதுக்கப்புறம் அந்த 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு ஷாம்பு ஏதாவது ஹெர்பல் ஷாம்பு ஹெர்பல் கண்டிஷனர் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெவி கெமிக்கல்ஸ் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கிட்டால் இன்னும் ஹேரை வந்து நம்ம நல்லாவே பார்த்துக்க முடியும். ஸ்மூத்தனிங் பண்ணுறதுனால ஹேர் ஃபால்ஸ் ஆகும்னு சொன்னால் கிடையாது. பட் ஒரு விஷயம், நம்ம அதை நல்லா கேர் பண்ணல அப்படின்னா கட்டாயம் ஹேர் ஃபால்ஸ் ஆகும். நம்ம வந்து இப்போ வேலைக்கு போகிறோம், எவ்ரிடே வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஹேர் வந்து ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டு அப்படியே போய் நீங்கள் ஏசியில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா என்ன ஆகும், டேண்ட்ரஃப் ஃபார்ம் ஆகும். டர்ட் அப்படியே இருந்து டேண்ட்ரஃப் ஃபார்ம் ஆகும். டேண்ட்ரஃப் ஃபார்ம் ஆகும்போது கட்டாயம் ஹேர் ஃபால்ஸ் வரும். அந்த டேண்ட்ரஃப்னால தான் ஹேர் ஃபால்ஸ் வருமே தவிர நீங்கள் வந்து போய் ஸ்மூத்தனிங் பண்ணதுனால ஹேர் ஃபால்ஸ் வரும் கிடையாது. அப்புறம் என்கிட்ட கேட்டிருந்தது, அக்கா வந்து நம்ம இப்போ ஒரு வாட்டி ஸ்மூத்தனிங் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து எவ்ரி 6 மந்த்ஸ் ஸ்மூத்தனிங் பண்ணணுமா இல்லை எப்படி அடிக்கடி பண்ண வேண்டியது இருக்குமா அப்படின்னு. கட்டாயம் அப்படி கிடையாது, மேக்ஸிமம் 1 இயர் ஒன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா நம்மளோட க்ரோத் வந்து ஹேர் க்ரோத் வந்து இங்கேருந்து ஹேர் க்ரோத் ஆக ஆரம்பிக்கும் என்ன ஆகும், இது கீழே வந்து உங்களுக்கு ஸ்மூத்தனிங்காக இருக்கும், இங்கே வந்து ஹேர் க்ரோத் ஆகி கர்வ்ட் ஆகிட்டு இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து எவ்ரி ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒன்ஸ் இன் இயர் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஜஸ்ட் ரூட்டில் மட்டும் அவங்க டச்சப் பண்ணி தருவாங்க, ஜஸ்ட் ஸ்மூத்தனிங் பண்ணி தருவாங்க, அது ரொம்ப காஸ்ட் ஆகாது. ஸோ நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்னிங் மிஷின் வச்சுட்டு
நீங்க ஜஸ்ட் உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் கொஞ்சமா நீங்க ஸ்ட்ரைட் பண்ணி விட்டுக்கலாம். ஆனா நீங்க ஸ்ட்ரைட்னிங் மிஷின் யூஸ் பண்ணும்போதும் கட்டாயம் நீங்க வந்து ஹீட் ப்ரொடக்ட் ஸ்ப்ரே யூஸ் பண்ணிட்டு நீங்க உங்களோட ஹேர்ல ஸ்ட்ரைட்னிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாம நீங்க யூஸ் பண்ணாதீங்க, ஹேர் சீக்கிரமா டேமேஜ் ஆகும். ஏன்னா நம்ம ரூட்ல இருந்து வர ஹேரையாக நம்ம பண்றோம், ஸோ கட்டாயம் ஹேர் சீக்கிரமா டேமேஜ் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்க பார்லர்ல போய் ஒரு ஸ்மூத்தனிங் டச் கொடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பட் நான் சொன்ன மாதிரி ஸ்மூத்தனிங் பண்றதுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 4 hours இல்ல 5 hours ஆகும். நீங்க வந்து போயிட்டு அவங்கள வந்து ஹரிபரி பண்ணி சீக்கிரமா பண்ணுங்க, எனக்கு ரொம்ப டைம் ஆகுது அப்படிலாம் சொன்னீங்கன்னா அவங்க வந்து ப்ராசஸிங் வந்து ரொம்ப சீக்கிரமா பண்ணா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்காது. ஸோ நீங்க போறப்பவே நல்லா ப்ரிப்பேரா வீட்டுல இருந்து நல்லா சாப்பிட்டு இல்ல ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துட்டு போனாலும் எடுத்துட்டு போயிடுங்க. உங்களுக்கு போயிட்டு அங்க போயிட்டு நீங்க ரொம்ப பொறுமையா அவங்கள ஹரிபரி பண்ணாம இருந்தாதான் கட்டாயம் ப்ராசஸிங் ரொம்ப கிளியரா இருக்கும். என்ன பொறுத்தளவுல நான் வந்து ஸ்ட்ரைட்னிங் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். என்னோட பர்சனல் ஒப்பீனியன், நான் ஸ்ட்ரைட்னிங் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா ஸ்ட்ரைட்னிங் வந்து ப்ரிஃபர் பண்ணும்போது என்ன ஆகுனா ரொம்ப ஒரு ஆர்டிஃபிஷியல் லுக்காக இருக்கும். ஹேர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கம்பி மாதிரி ப்ரஷஸ் மாதிரி இருக்கும்போது நம்ம லுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு வந்து ஒரு ஆக்வர்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களுக்கு அது உங்களோட டிபெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா நீங்கள் அது பண்ணிக்கலாம். பட் என்ன பொறுத்தளவில் ஒரு நல்ல ஒரு லுக் வேணும், ஒரு நேச்சுரல் லுக் வேணும்னா கட்டாயம் ஸ்மூத்தனிங் பண்ணிக்கலாம். ஸ்மூத்தனிங் பண்ணும்போது திரும்பவும் நீங்கள் எப்படி அவங்க ஹேரை அடுத்து நீங்க வந்து கேர் பண்றீங்களோ, இல்ல நீங்க உங்க ஹேரை வந்து ஒழுங்காவே கேர் பண்ண மாட்டீங்க, சும்மா எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு நீங்க பாட்டு போயிடுவீங்க, இல்ல வந்து நீங்க ரொம்ப கேர் பண்ண மாட்டீங்க அப்படின்றதுனா கட்டாயம் நீங்க ஸ்மூத்தனிங் பண்ணாதீங்க, ரொம்ப ஹேர் ஃபால்ஸ் ஆகும். நீங்க ஸ்மூத்தனிங் பண்ணா உங்க ஹேரை வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். அப்ப மட்டும்தான், ஏன்னா நீங்க ஸ்பா பண்ணிக்கணும் இல்ல ஹேர் பேக் யூஸ் பண்ணணும் இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணி நீங்க வந்து கரெக்டா பாத்துக்கிட்டா மட்டும்தான் ஹேர் ஃபால்ஸ் ஆகாது. இல்லைன்னா சும்மா இருக்கிற ஹேர்ல போய் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு ஹேர் ஃபால்ஸ் பண்ண வைக்காதீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து ஸ்மூத்தனிங் உங்களுக்கு வேணுமா இல்லை ஸ்ட்ரைட்னிங் வேணுமா, நீங்களே பண்ணால் நம்ம ஹேரில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சிக்கெல்லாம் விழாது. நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சியாக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கூட ஹேருக்கு வந்து இருந்து தலை வரும்போது ரொம்ப இருந்து சிக்கெடுத்து அந்த மாதிரிலாம் பிரச்சனையே இருக்காது. ஜஸ்ட் நீங்கள் அது மாதிரி ஹேர் வாஷ் பண்ணீங்கன்னா கூட ரொம்ப நேரம் உங்கள் டவலை வந்து நீங்கள் அப்படியே டைட்டாக வச்சு நல்ல பெரிய கொண்ட மாதிரி போட்டுலாம் வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஜஸ்ட் ஹேரை வந்து நீங்கள் வந்து டிப் பண்ணி எடுக்க மாதிரி டவல் வச்சு நீங்க ஹேரை வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துட்டு உங்களோட நார்மல் ஃபேன் காத்துல வந்து நீங்க காய வைக்கணும். அப்பதான் ஹேர் வந்து நார்மலா, நீங்க உடனே வந்துட்டு நீங்க ஸ்மூத்தனிங் பண்ணிட்டு சும்மா வந்து ஹேர் ட்ரையர்லாம் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் ஃபேன் காத்துலயே நீங்க வந்து ட்ரை பண்ண வச்சுட்டு பாருங்க, உங்களோட ஹேர் அப்படியே ஸ்மூத்தா அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க வந்து ஹேர் சீரம் யூஸ் பண்ணலாம். ஹேர் சீரம் வந்து ரொம்ப கம்மி ரேட்ல நல்ல குவாலிட்டி நல்ல பிராண்டட் எல்லாம் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஹேர் சீரம் வாங்கிட்டு நீங்க வந்து அது ஜஸ்ட் அப்ளை பண்ணிட்டு நீங்க வெளியே போகும்போது உங்களோட ஹேர் வந்து வேற லெவல்ல இருக்கும். நல்ல ஷைனிங்கா நல்ல ஸ்மூத்தியா நல்ல ஒரு லுக்கா இருக்கும். பட் மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப வந்து டஸ்ட் இருக்கிற ஏரியாவுக்கு போகிறீங்க இல்லை வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்கார்ப் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா என்ன ஆகுனா ஸ்கார்ப் யூஸ் பண்ணும்போது அந்த டஸ்ட் எல்லாம் வந்து உங்கள் தலையில் அப்படியே இருக்கும். தலையில் இருந்துட்டு நீங்கள் வந்து 2 நாளைக்கு நீங்கள் சீரம் மட்டும் அப்ளை பண்ணி போகிறீங்கன்னா அதனாலே ஹேர் ஃபால்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்கார்ப் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட உங்கள் ஹேர் அப்படியே தான் இருக்கும், எதுவும் ஆகாது. அந்த 2 டேஸ் மட்டும்தான், ஃபர்ஸ்ட் 2 டேஸ் மட்டும்தான் சலூனில் போய் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவும் நீங்கள் உங்கள் தலையில் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது கட்டாயம் டவலை வந்து ரொம்ப டைட்டெல்லாம் கட்டி வச்சிங்கன்னா சீக்கிரமாக அந்த ஸ்மூத்தனிங் எஃபெக்ட் போயிடும். ஸோ அதுவும் நீங்கள் கிளியராக பார்த்துக்கோங்க. இது வந்து இதெல்லாமே என்னோட ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஸ்மூத்தனிங் பண்ணதுக்கப்புறம் நான் மெயின்டைன் பண்ண காரியம் இதெல்லாம் வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் இல்லை யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கட்டாயம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை என்னோட இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம், நான் உங்களுக்கு கட்டாயம் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்டோட வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் இப்போ வரைக்கும் வந்து நல்ல வியூஸ் இருக்கு, ஆனால் வந்து நீங்க வீடியோஸ் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஒரு நிமிஷம் ஆகும், நீங்கள் ஜஸ்ட் டைம் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுடனும் உங்களை வந்து சேரும். ஒரு சின்ன எஃபர்ட், நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன எஃபர்ட்டில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் என்ன வந்து நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு பூஸ்டர் மாதிரி இருக்கும். ஸோ ப்ளீஸ் டேக் அ மூமெண்ட் டு சப்ஸ்கிரைப் மை சேனல். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் அன்டில் தென் டேக் கேர், பை.